இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? யூ காண்ட் இம்ப்ரெஸ் எவ்ரி ஒன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம்ல. சொன்னோன்னே யாரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்படி நடந்துகிட்ருக்கோம். நானுமே இப்படி தாங்க. சில காலம் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன அர்த்தம்னு சொல்லிடுறேன். யாரோ ஒருத்தவங்களை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அதுதான் அர்த்தம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஹாப்பியாக இருக்கணும்னா என்னோடய ஹஸ்பண்டை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் சில விஷயத்த பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு தெரியாத விஷயத்த கூட தேடி பண்ணிகிட்ருப்பேன். இது மாதிரி தான் எல்லாருமே இப்படி தான். அவங்க நம்மளை பாராட்டணும், நம்மளை நிறைய விஷயத்த இவளை ரொம்ப இவளை இது பண்ணணுன்றதுக்காக நம்ம நிறைய ட்ரை பண்ணுவோம். என் ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்னை நல்லவங்கன்னு சொல்லணுங்கிறதுக்காக நம்ம நிறைய விஷயம் பண்ணணும். அது பேட் ஹேபிட் கிடையாது. நம்ம அதை பண்ண வேண்டாம், உண்மையாகவே பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம பண்ணுற விஷயம் நமக்கு கரெக்டாக இருக்கலாம், ஆனால் ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கணுங்கிறது கிடையாது. சரியா? ஸோ அதனால் யாரையும் திருப்திப்படுத்தணும்னு சொல்ல முடியாது. திருப்திப்படுத்துகிறதோ மற்றபடி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. அதுக்கு நம்ம பழகிட்டோம் அப்படின்னா அதையே பழகிட்டோம் நம்மளுக்கு. ஸோ அதனால் எந்த விஷயத்தையும் பழக்கிக்காதீங்க. இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நீ ஒரு விஷயம் பண்ணுறியா, உனக்கு பிடிச்சி பண்ணு. அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ண போகிற? நான் இதெல்லாம் வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடங்க. உண்மையாகவே அப்படி தான். வீட்டில் இருக்கிறப்ப ரொம்ப சைலண்ட்டு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் வாய் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஆனால் நிறைய என்னை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் நிறைய விஷயம் பண்ண ட்ரை பண்ணுவேன். அதுவே லாஸ்ட்டாக எனக்கு சில விஷயம் அகெயினிஸ்டாக நடந்துருச்சு. ரொம்ப ஒரு தப்பாகவே நடந்தது. அதனால் யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும், யாரும் நம்மளை பாராட்டணும்னு நினைக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். சரியா? என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணாதீங்க. இதுதான் என்னோடய